ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு சூப்பர்டெக் டெய்லி. உலகத்திலேயே மிகவும் உயரமான ரயில் பிரிட்ஜ் இப்போது ரீசெண்டாக இந்தியாவில் இனாகரேட் பண்ணாங்க. ஆகஸ்ட் மாதம் 13 இனாகரேட் பண்ணாங்க. அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜம்மு அண்டு காஷ்மீரில் ரீசி டிஸ்ட்ரிக்டில் பக்கல் அண்டு கௌரி அப்படின்ற 2 பிளேஸை கனெக்ட் பண்ணுறதுக்காக இந்த செனாப் ரயில் பிரிட்ஜை கட்டியிருக்காங்க. இந்த ரயில் பிரிட்ஜ் பார்த்திங்கன்னா செனாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு போயிட்டுருக்காங்க. அது அதனுடைய தரைப்பகுதியிலிருந்து மேலே பார்த்திங்கன்னா, அது கட்டியிருக்க பகுதியை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 359 மீட்டர் உயரத்தில் இந்த ரயில் பிரிட்ஜை கட்டியிருக்காங்க. இதை செனாப் ரயில் பிரிட்ஜ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது 1178 அடியில் இதை கட்டியிருக்காங்க. உலகத்திலேயே மிகவும் உயரமான ரயில் பிரிட்ஜ் எதுன்னு கேட்டிங்கன்னா இதுதாங்க. இப்போதைக்கு ப்ரெசென்ட்டில் நம்ம நாட்டில் கட்டப்பட்ட இந்த ரயில் பிரிட்ஜ் தாங்க. இந்த ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2003 அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அப்ரூவல் கொடுத்து யார் இது கட்டியிருக்காங்கன்னா நார்த்தன் ரயில்வே, இவங்க தான் இந்த பிரிட்ஜை கட்டியிருக்காங்க. செனாப் ரயில் பிரிட்ஜை டிசைன் பண்ணது 3 பேர் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஷப்போர்ஜி பொலன்ஜி குரூப்புடைய அஃப்கான்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதுக்கப்புறம் கொன்கன் ரயில்வே கார்பரேஷன், 3வது DRDO. இவங்க 3 பேரும் தாங்க இந்த செனாப் ரயில் பிரிட்ஜை டிசைன் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இந்த ரயில்வே பிரிட்ஜ் பார்த்திங்கன்னா இதோடைய லென்த்து 1315 மீட்டருங்க. அது மட்டும் இல்லாமல் இது பார்த்திங்கன்னா சிங்கிள் ஆர்ச் பிரிட்ஜ். அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரே ஒரு ஆர்ச் தான் இந்த பிரிட்ஜுக்கு கீழே இருக்கும். அதை பயன்படுத்தி தான் இந்த மொத்த செனாப் ரயில் பிரிட்ஜையும் கட்டியிருக்காங்க. இதனுடைய ஹைட் பார்த்திங்கன்னா ஈஃபில் டவரை விட மிக உயரங்க. ஈஃபில் டவருடைய ஹைட்டை பார்த்திங்கன்னா 330 மீட்டர் தான். ஆனால் இந்த செனாப் ரயில் பிரிட்ஜுடைய ஹைட் எடுத்துட்டிங்கன்னா 359 மீட்டருங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 மீட்ரு ஈஃபில் டவரை விட இது ரொம்ப உயரமான பகுதிங்க. அது மட்டும் இல்லை, இது கட்டியிருக்க பகுதியை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மலைங்க. அதனால் மலையில் நம்ம கட்டும்போது பார்த்திங்கன்னா இதை கனெக்ட் பண்ணுற பிரிட்ஜஸ்லாம் நிறையா இருக்கும், ஓகேங்களா. டனல் மாதிரி நிறையா இருக்கும். அப்போ மலையை குடைஞ்சி மலையை நிறைய வெட்டி எடுத்து மிகப்பெரிய மஷின்ஸ்லாம் பயன்படுத்தணும், நிறைய செலவாகுங்க. அதனால தான் 2003 ப்ராஜெக்ட் அப்ரூவல் கொடுத்து அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 2009 இதை முடிக்கணும்னு நினச்சாங்க. பட் பார்த்திங்கன்னா நடுவில் நிறைய பிரச்சனை. ஏன்னா அவ்வளோ சிரமமான இது ப்ராஜெக்ட், சரிங்களா. அதனால் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்தது. நடுவில் நிறைய தடவை நிறுத்தி கிட்டத்தட்ட இப்போ தான் முடித்து ஆகஸ்ட் மாதம் 13 இதை இனாகரேட் பண்ணிட்டாங்க. சர்வீஸுக்கு எப்போ வரப்போகுது, அதாவது இப்போ ட்ரெயின் சர்வீஸாக இருக்கட்டும், இதை எப்போ கொண்டு வர போகிறாங்கன்னா டிசம்பரில் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிசம்பரில் இதை ஃபுல் சர்வீஸுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உலகத்திலேயே மிகவும் உயரமான ரயில் பிரிட்ஜ் இதுவாக தாங்க இருக்கும். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா சைனா போன்ற நாடுகளில் பார்த்திங்கன்னா இதை விட உயரமான பிரிட்ஜஸ் இருக்குது. அது எதுக்குன்னா வெஹிக்கிள்ஸ், காரு, 2 வீலரு, நார்மல் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காக பயன்படுத்துறது இருக்குது. 500 மீட்டருக்கு மேலாம் கட்டியிருக்காங்க. ஆனால் ரயில் பிரிட்ஜ் பார்த்திங்கன்னா உலகத்திலேயே இதுதான் மிகவும் உயரமானது. அது இந்தியாவில் பார்த்திங்கன்னா கேபிள்ஸை பயன்படுத்தி இவ்வளோ உயரத்தில் பிரிட்ஜஸ் கட்டுறது பார்த்திங்கன்னா இதுதான் முதல் முறை. இந்த செனாப் ரயில் பிரிட்ஜ் டிசம்பர் மாதம் பயன்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு கண்டிப்பாக இந்தியாவை உலக அளவில் பெருமைப்படுத்தும். அதாவது கன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்திங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய சாதனையாக கருதப்படுங்க. ஏன்னா இவ்வளோ ஒரு உயரமாக இது வரைக்கும் எந்த நாடுமே கட்டினது கிடையாது. இந்தியா இந்த அளவுக்கு இதை ஒரு சிறப்பாக எடுத்து செஞ்சதுக்கு அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ.